சாப்பிடுங்க. ஓம் முருகா, ஓம் அரங்கா, ஓம் முருகா, ஓம் அரங்கா. அம்மா என்ன சாப்பாடு? எப்படி இருக்குது சாப்பாடு? நல்லா இருக்குதா? எங்க இருந்து வருதுன்னு தெரியுமா? துறையூர் ஓங்காரக்குடி. சாப்பாடு சாப்பிட்டு பாருங்க, வாயில சும்மா போட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. உணவு எப்படி இருக்குது? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? எப்படி இருக்குது இந்த உணவு? நல்லா சுவையா இருக்குது. சரி, இது எங்க இருந்து வருதுன்னு தெரியுமா? இது துறையூர் ஓங்காரக்குடியில் அகத்திய சன்மார்க்க சங்கரகத்துல தமிழகத்துல டெய்லி லட்சக்கணக்கான மக்கள் பசி ஆத்திட்டு இருக்கிறாங்க. இதை யாருக்கு பசி சாப்பாடு போடுறாங்கன்னா பசித்த ஏழைகளுக்கு, உழவு தொழில உழைக்கிற மக்களுக்கு. இப்ப நீங்களாம் உழைச்சி சம்பாரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போட்டா கடவுள் மனசார ஏத்துக்குவார் அப்படின்னு மகான் முருகப்பெருமான் சுவடி வாயிலா சொல்லியிருக்கிறாங்க. ஓங்காரக்குடியில் குருநாதர் அதை சொல்லியிருக்கிறாங்க. அதனால குருநாதர் என்ன சொல்றாங்கன்னா, பசித்த ஏழைகளுக்கு பசியாற்றணும். இப்ப நீங்க எல்லாம் பாவம் கஷ்டப்பட்டு ஏதோ வேலை வெட்டி செஞ்சு வயிறு வளர்த்துறீங்க. அதனால உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுத்தா முருகப்பெருமான் மகிழ்ச்சி அடைவார் அப்படிங்கறதுல சுவடி வந்ததுனால எங்க கொஞ்சம் ஏழ்மையில இருக்கிறாங்களோ அங்கதான் இந்த சாப்பாடு போகும். அதனால நீங்க எல்லாம் தினசரி ஓ முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. முருகா, நீரே உலகை ஆளுனா ஒரு விளக்கேற்றி வச்சு ஒரு விளக்கேற்றி வச்சு ஒரு விரிப்புல கீழே உட்காந்து ஒரு 2 நிமிஷம் காலையில எந்திரிச்சோன்னா பல்வாய் விளக்கிட்டு குளிக்கிறதெல்லாம் அப்புறம் குளிச்சிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் காலை கடமைகளை முடிச்சுட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு விரிப்புல உட்காந்து முருகா முருகான்னு ஒரு 12 முறை சொல்லி, நீர் உலகத்தை ஆளுனும்பா, அதர்மம் தாங்கல, எங்களால தாங்க முடியல, நீ வந்தினாதான் நாட்டு மக்களுக்கு புண்ணியம் கிடைக்குன்னு வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த வேண்டுதலுக்கு முருகப்பெருமான் அந்த ஜோதியில அருள் செய்வேன்னு சொல்லி இருக்கிறாங்க. அதனால நீங்க எல்லாம் வேண்டிங்க. ஏழ்மையில் இருக்கிறவங்க பூஜை பண்ணி வேண்டுனா உடனே அந்த காரியத்தை செய்வார் கடவுள். வேண்டிக்கலாம்ல? சரி, அசைவம் சாப்பிடும் போது அசைவம் சாப்பிடாம இருக்கிறதுக்கு எங்களுக்கு அருள் செய்யுங்கன்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா நாம 100 வயசு வரைக்கும் 1 ரூபா ஆஸ்பத்திரி செலவு இல்லாம வாழ்ந்துக்கலாம். அப்படி எல்லாம் சித்தர்கள் சொல்றாங்க. நம்ம பிள்ளை குட்டிங்க நல்லா இருக்குன்னு நாம நல்லா இருக்குன்னு தானே கஷ்டப்படுறோம். நம்ம நோய் வாய்ப்பட்டு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில 10,000 சம்பாதிச்சுட்டு 20,000 கொண்டு போய் செலவு பண்ணோம்னா எப்படி நம்ம நல்லா வாழ முடியும்? அதனால நோய் இல்லாத வாழ்க்கை வரணும், பிற உயிர் துன்பம் இல்லாத வாழ்ந்துகிட்டோம்னாவே நமக்கு இயற்கை நமக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நெறிப்படுத்திக்கலாம்ல, கடைப்பிடிக்கலாம்ல? சரி, ஓம் முருகா, ஓம் அரங்கா, ஓம் முருகா, ஓம் முருகா. ரொம்ப ரொம்ப நன்றி வாய்ப்பு கொடுத்ததுக்கு. நன்றிம்மா.